பிரைஸ் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த ஒரு குட்டி கதை மூலமா இயேசு நம்மள்ட்ட என்ன சொல்ல வராங்க அப்படிங்கறத ரொம்ப தெளிவா பார்க்கலாம். அதாவது ஒரு காட்டுக்குள்ள ஒரு ஆடு மேய்க்கிற நபர் ஆடு மேய்ச்சிட்டு இருக்காரு. அது வழியா ஒரு நபர் நடந்து போறாரு. அந்த ஆடுகள்லாம் நல்லா குளுமையா இருக்கிறத பார்த்துட்டு அந்த ஆடு மேய்க்கிறவர் பார்த்து, ஐயா எனக்கு இதுல ஒரு குளுமையான ஆடை எனக்கு தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ஐயா நீங்க கேட்கறதெல்லாம் சரிதான், ஆனா நான் கூலிக்காக வேலை செய்யறேன், இதுல எதுவுமே என்னோட ஆடு கிடையாது, நீங்க எதா இருந்தாலும் எங்க முதலாளிகிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்போடையும் பொறுமையோடையும் அவர்கிட்ட பதில் சொல்றாரு. இவரோட உண்மைத்தன்மை ஆராயன்னு சொல்லிட்டு அந்த நபர் திருப்பி அந்த ஆடு மேய்க்கிறவரை பத்தி கேட்கிறாரு. தம்பி பரவாயில்லப்பா, உன் முதலாளி கேட்டா அந்த ஆட்டை ஒரு ஓனாய் அடிச்சு சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு எனக்கு இந்த ஆடை கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த ஆடு மேய்க்கிற நபர் என்ன சொல்றாருன்னா, ஐயா நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், நீங்க சொல்ற மாதிரி நான் சொன்னா எங்களோட முதலாளி அதை ஏற்றுக்கிடுவாரு, ஆனா நான் வணங்குற ஏசப்பாட்ட நான் இந்த வார்த்தையை சொல்லி எங்க ஏசப்பா நான் ஏமாத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எங்க ஏசப்பா எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னும் அந்த பயபக்தியோட அந்த வார்த்தையை சொல்றாரு. அதை கேட்ட அந்த நபர் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு அவரோட உண்மையை பாராட்டி அவருக்கு தக்க சன்மானத்தை கொடுத்து அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு போறாரு. அதே போல நம்மளோட வாழ்க்கையிலும் சரி, ஒவ்வொரு நாளும் நம்ம மனுஷங்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தப்பை பண்ணாம இருந்தோம் அப்படின்னா நிச்சயமா அவங்க இல்லாத நேரத்துல அந்த தப்பை நம்ம பண்ணிடுவோம். ஆனா இதுவே கர்த்தர் நம்மளை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா நிச்சயம் நாம என்ன ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி நம்ம அந்த தப்பை பண்ணவே மாட்டோம். அதே போல கர்த்தர் பைபிள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 2 நாளாகமம் 16வது அதிகாரம் 9வது வசனம் என்ன சொல்லுதுன்னா, கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கிறது. நம்ம ஏசப்பா பூமி எங்கும் சுத்தி நம்ம என்ன செய்யறோமோ எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதே போல நம்ம ஏசப்பா நம்மளை பாக்குறாங்க அப்படின்ற அந்த பயபக்தியோடு செயல்பட்டு கர்த்தருக்கு சாட்சியான வாழ்க்கை வாழுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.